என்னங்கடா ஏன் மூஞ்சியை பாத்துட்டு இருக்கீங்க? ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தா அதை சரியா செய்யறது இல்ல. வேடிக்கை பார்க்கத்தாண்டா நீங்களாம் லாய்க்கு. எப்படா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளை இன்னைக்கு இருக்குது. இவ்வளவு பேசுறேனே, ஏதாவது சூடு சொன்ன ஏதாவது இருக்காடா உங்களுக்கு? உப்புல சோத்த போட்டுதாங்களா சாப்பிடுறீங்க? என்னடா நான் பேசிட்டே இருக்கேன், லுக்ல லூட்டி அடிக்கிறீங்க. எதுக்குடா இப்படி பாக்குறீங்க? என்ன நான் சொல்லி தொலைங்கடா, எனக்கு ஒண்ணும் புரியல. நீ எங்க மேனேஜர் இல்ல, எங்க மேனேஜரோட தாக்கினி. நீ இவ்வளவு நேரம் பில்டப் பண்ணலாம் ஓனர் பாத்துட்டு இருக்காரு. எங்க? ஐயோ பாத்துட்டானே. ஐயோ நம்ம டாக்குங்கிறது மறந்து ஓர பில்டப் விட்டமா. கறிக்கஞ்சியெல்லாம் எனக்கு கட்டாயிருமா? சோ நம்ம வாய் சும்மா இருக்கிறது இல்ல. ஓனர் பையன் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. ஓனரு உங்களை மாதிரி பேசி பார்த்தேன் சும்மா.